ஹாய் ஹலோ வெல்கம் டு ஃபுட்கஸ் சேனல். இன்றைக்கி நம்ம ஃபுட்கஸ் சேனலில் பார்க்க போகிற ரெசிபி நாட்டுக்கோழி குழம்பு. இது சூடான சாப்பாடு, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். யம்மியாக டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்: ஃபஸ்ட்டு மிக்ஸி ஜாரில் வெங்காயத்தை போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ குக்கரில் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. பட்டை, பிரிஞ்சி இலை, அன்னாசி பூ போட்டு பொரிய வச்சுருக்கேன். இப்போ இதில் இடித்து வச்சுருக்க 10 பல்லு பூண்டை ஒரு 2 செகண்ட் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் வெங்காய பேஸ்ட் போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் கழித்து இதில் பச்சை மிளகாய் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட் சேர்த்துக்கலாம். தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளியோட பச்சை வாசனை போயிடுச்சு. இதில் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் மிளகாவையும் தனியாவையும் சேர்த்து தான் அரைப்பேன். சப்போஸ் நீங்கள் தனித்தனியாக அரைக்கிறீங்கன்னா 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் சீரகத்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். சீரகத்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க ஒரு 2 நிமிஷம். ஒரு 2 நிமிஷம் கழித்து இதில் சிக்கன் சேர்த்துக்கலாம். இப்போது சிக்கனில் நல்லா மசாலா கோட் ஆகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அப்போ தான் இதில் மசாலா நல்லா ஊறி அந்த உப்பு காரம் சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் மசாலா ஃபுல்லாக கோட் ஆகிற மாதிரி நம்ம நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ உப்பு காரம் இந்த ஸ்டேஜில் பார்த்துக்கோங்க. ஒரு வேளை உங்களுக்கு பத்தலைன்னா கொஞ்சமாக மிளகாத்தூளும் உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ கடைசியாக இதில் கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்து மூடி போட்டு நம்ம ஒரு 6லேருந்து 7 விசில் வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கர் ஸ்டீம் பண்ணோடனே இதை ஓப்பன் பண்ணி இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பெப்பர் பவுடர் சேர்த்துக்கலாம். பெப்பர் பவுடர் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டு இறக்கிடலாம். நம்ம நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபுட்கஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.